Good morning, blessed day to each one of you all. Today we are going to meditate from the book of Joshua, chapter 1 and verse 3. Before that, let's begin with a short prayer. Father, we love you, we thank you, we praise you, Lord Jesus, for this beautiful time. As we meditate, speak to us personally. Help us to know about you more and more. And help us, Lord Jesus, to be united with you forever, so that we shall do what you desire. In Jesus' mighty name, amen. யோசுவாவின் புத்தகம் அதனுடைய 1ஆம் அதிகாரம் verse 3 வசனம் 3. நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். சொன்னபடி எவ்விடத்தையும் கொடுத்தேன். இங்கிலீஷ் பைபிளில் போட்டிருக்கு, I will give you every place where you set your foot as I promised Moses. ஸோ மோசைக்கு சொன்ன அதே ப்ராமிசஸ் தான் யோசுவாவுக்கு கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஸோ கடவுள் எதுக்காக ப்ராமிசஸ் கொடுக்குறாரு? அவருடைய ப்ரெசன்ஸ் நம்ம கூட இருக்கணும். அதுக்காக தான் கடவுள் ப்ராமிசஸ் கொடுக்குறாரு. அவருடைய பர்பஸ் என்னவோ நம்ம வாழ்க்கையில், அவருடைய நோக்கம் திட்டமோ என்னவோ அது நிறைவேறணும். அதுக்காக தான் ப்ராமிசஸ் கொடுக்குறாரு. ஸோ இப்போ கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? சொன்னபடி எவ்விடத்தையும் கொடுத்தேன். ஸோ காட் இஸ் கோயிங் டு கிவ் பிளேசஸ். ஸோ இப்போ இவ்வளோ நாள் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போலேருந்து கடவுள் என்ன சொல்கிறாரு? ஐம் செட்டிலிங் யூ. நான் உங்களை செட்டில் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு பிளேசஸ் கொடுக்க போகிறேன். ஒரு டுவெல்லிங் பிளேஸ், ஒரு ஹேபிட்டேஷன். நீங்கள் இவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தீங்க, இனி நீங்கள் அலைய தேவையில்லை. இப்போ நான் குறித்திருக்கிற அந்த எல்லையில் நீங்கள் இருக்க போகிறீங்க. ஸோ அந்த பிளேசஸில், அந்த ஹேபிட்டேட்டில் நீங்கள் இருக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து ஒரு வாக்கு தத்தமாக, ஒரு ப்ராமிஸாக கர்த்தர் சொல்லிட்டு இருக்காரு. சொன்னபடி எவ்விடத்தையும் கொடுத்தேன். ஸோ அந்த பிளேசஸில் எல்லாமே கர்த்தரோட ப்ரெசன்ஸ் நம்ம கூட இருக்கணும். ஸோ அதுக்காக என்ன செய்யணும்? காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ காலடிகள், நம்மளுடைய காலடிகள் எப்படி இருக்குது? எவ்ரி ஸ்டெப், எவ்ரி மூவ் வி மேக், வி ஷுட் ஆஸ்க் காட் ஃபார் கைடன்ஸ். கர்த்தருடைய கைடன்ஸை, அவருடைய நடத்திப்புக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஸோ இல்லைன்னா அந்த பிளேசஸ் நமக்கு கிடைக்காது. அந்த கரெக்டான டுவெல்லிங் பிளேஸில் நம்ம இருக்க முடியாது. குடியிருப்பின் எல்லையை அவர் தான் நியமிக்கணும், அவர் தான் டிரெக்ட் பண்ணணும். ஸோ எவ்ரி ஸ்டெப் ஷுட் பி டிரெக்டட் பை காட். நம்ம மூவிஸில் பார்த்துருப்போம், டிரெக்ஷன் ஆர் டிரெக்டட் பை திஸ் மேன் ஆர் திஸ் விமன் சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ பட் நம்மளுடைய லைஃப்பை டிரெக்ட் பண்ணுறது கர்த்தராக இருக்கணும், கடவுளாக இருக்கணும். ஸோ அவர் லைஃப் ஷுட் பி டிரெக்டட் பை காட் ஹிம்செல்ஃப். அந்த ஹோலி ஸ்பிரிட்டோடைய நட்ஜிங், அந்த ப்ராம்ப்டிங்க்கு இடம் கொடுத்து இந்த வருஷம் முழுவதும் அவருடைய சித்தத்தின்படி வாழ்வதுக்கு நம்மளே ஒப்பு கொடுப்போம். காட் பிளஸ் யூ ஆல்.